தொலைஞ்சு போகவேன் பாடா படுத்துறேன். தப்புதேன் அன்னைக்கு உன்னை தைலம் தடவை சொன்னேன் பாரு, வெளியே சொல்லிக்கிட்டு இருக்க. மூஞ்சிய பாருந்தா அந்த லெப்ட் கண்ணை பாருங்க, அப்படியே சுண்டி எழுப்பேன். வீட்டில் எல்லாரும் இருக்காங்களா? பக்கத்துல வந்தோடனே திணறு. என்னடா என்னண்ணே என்னடா ரொம்ப ஜலிச்சுக்கிற? லேசா சூடு பண்ணிக்க, குழம்பு நல்லா இருக்கும். இன்னைக்கு காலி வேணா போக மாட்டேன்டா திருமணத்தில். நீங்க என்னடி அங்கே எப்பதான் பண்ணுவேன் நான் கேட்கிறேன். அண்ணே உளுந்து தள்ளி விடுறியா? ஏற்கனவே கிரைண்டர் கம்பெனியில் இருந்தேன். இது வரைக்கும் ஒரு 60-70 டான்ஸ் மேடையில் கட்டி பிடிச்சிருப்பேன். உங்க எலும்பு மாதிரி எந்த பொம்பளைக்கும் இல்லை. தலைவி பொம்பளையா என்னன்னு எனக்கு சந்தேகம். எல்லாமே எலும்பா இருக்கு ப்ரோ. எலும்பு தூம்புவேன் அவன். இரநூறுவா சேர்த்து தரேன். சொல்லாதண்ணே, நல்ல வழியா இருக்கும். 2 தடவை தரைக்கிறேன். உங்க வீட்டில் ஓட்டு விட சென்றீங்க. ஓட்டு விட எனக்கு ஹீட் ஆகாதுண்ணே. இந்த எந்த நேரத்துல எதை எந்த நேரத்துல எதனா பேசுற? ஓட்டு விடு காலம்னா எதுக்குடா? தலையெழுத்துல என்னையும் போட மட்டும் சொல்லி போய் அது வெறி ஒன்றுச்சு அந்த கச்சக்கருவாடு. அண்ணே இப்போ சீவசம் மாதிரி அடைஞ்சிருந்தீ. இவன் ஒரு நாள் அகோரி வேஷம் போட்டேன் பாத்தீங்களா? ஐஸ் ரூம்புன மாதிரியே இருந்தேன். சரியா சார், எங்க காணா? இங்கே வாங்க மேடம். நான் அவனை சமாளிக்கணும்ல, வெறி கொள்றேன். அவன் ஆத்மா சாந்தி அடைஞ்சா தானே பண்ணலாம். இருடி பாவி. எங்க பெட்டில் படுப்போமா பாயில் படுப்போமா? என்னண்ணே சூடு பிடிச்சிக்கிச்சா? என்னடா நீ சொல்லலைன்னா எனக்கு உறுத்துதுடா. கக்கிரு நாகப்பாம்பு நவ ரத்தனத்தை கக்கிற மாதிரி கக்குறா. ஏன் நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா அதெல்லாம் பாதுகாப்பு அவசியம் எனக்கு. எதுக்கு நான் அது எதுக்கு ஒன்று நான் கேவலப்படுத்த? நம்மளுக்கு 2 பேத்துக்கும் கல்யாணம் நடக்கும்போது ஒரிஜினல் ஆட்டுக்கடை தான் போடணும். வந்திருந்தீங்கன்னா என் மேல கொலக்காசு போடுங்க. கொலத்தஞ்சு கூட உள்ள வரதா எங்க மாட்டேன்டா. ஆம்பளை பிள்ளை வரதான் கடா ஓடுறாங்க. கடா நல்லா வாயில வந்துருந்தாரா? இன்னொன்னு பொறுமையா கிடையாது. எனக்கு மில்க் ஒத்துக்கிறாது ஃபர்ஸ்ட் நைட். என்னடா காலமாடு ரேஞ்சுக்கு என்னைய கொண்டு வந்து. அண்ணே போயிடுச்சுனே. அது போயிட்டு போகுது. அது எவ்வளவு நேரம் பொறுமையா இருப்பாங்க? யாராவது பொறுமையா இருப்பாங்களா? நம்ம 2 பேரும் அண்ணி உண்ணியும் நடந்துக்குருவோம்.